என்னோட டிப்ஸ் ஃபார் ஸ்னோரிங் ஹஸ்பண்ட்ஸ். சுகப்பிரசவத்துக்கு தூக்கம் ரொம்ப அவசியங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். 9ஆம் மாதம் ஆரம்பத்தில் சம்டைம்ஸ் கணவர் கொரட்டை விட்டு தூங்குவார். அந்த கொரட்டை விடுறது நம்ம ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். நம்மளோட தூக்கம் ரொம்ப முக்கியம். நல்ல அமைதியான தூக்கம் என்னென்னலாம் பண்ணணும் அதை தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் எப்படி கொரட்டை இல்லாமல் நம்ம தூங்குறதுங்கிறதுக்கு புதுசாக ஒரு டிப்ஸ் நம்ம கண்டுபிடிக்கணும். 2-3 தலகாணிகள் கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு அதை தூக்கும் போது உங்களுக்கு நல்ல கழுத்து கொஞ்சம் தேய்வாக இருக்கனால நல்ல ஈஸியாக உங்களால் கொரட்டை இல்லாமல் இருக்க முடியும். ரெண்டாவது முதுகில் ஒரு நல்ல ஒரு தலகாணி கரெக்டாக நடு முதுகில் வச்சுட்டு நீ தூங்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஒரு வளைஞ்சு கொடுக்கும். அதனால உங்களுக்கு கொரட்டை இல்லாம இருக்கும். அடுத்து நான் சொல்ல போறது உங்களோட கொரட்டையவே நீங்க அதை ரெக்கார்ட் பண்ணிட்டு ஒரு காலர் டியூனா போட்டுக்கலாம். இல்ல உங்களோட கணவரை உங்க சைட்ல படுத்து கட்டி பிடிச்சி தூங்குறீங்க வச்சுக்கோங்க. அவர் அப்படி கொரட்டை விடும்போது கூட உங்க கையே அவர் கொஞ்சம் அசைச்சு குடிச்சு கொரட்டை விடாம இருக்கிறதுக்கு உங்க உடம்பு இது பண்ணும். அப்ப நீங்க ஆட்டோமேட்டிக்கா கணவரோட ஹீட்டுமே உங்களை நல்லா தூங்க வைக்கும். அந்த தூக்கம் சுகப்பிரசவத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சுகப்பிரசவத்துக்கு இது என்னோட டிப்ஸ் ஃபார் ஸ்னோரிங் ஹஸ்பண்ட்ஸ்.